Good afternoon, students. So, introduction to the properties of integrations. So, it's a shortcut to find all the integration values. So, just see the 8 properties which is given in the textbook and MTG also. The first, let me explain all the 8 properties. So, if you have a sir, if you have use this, sir, these all the 8 properties are the shortcuts, okay? Va? So, now once 7.11 sums, you can idea it. Okay, properties apply, we steps simplify. First property, integral a to b f of x dx can also be written as f of t dt. That is example, blue color example. Porna. Integral a to b sin x dx, number one, integral a to b sin t dt. Nu but yenga maathanum by solving the sum solution you will get an idea. Next, integral a to b f of x dx equal to minus b to a, example 1 to 2 x dx can also be written as 2 to 1 x dx. Eppo or minus a value pota a to b indrathu b to a va maarum, eppo or minus pota. Next, a to a same limit integral 1 to 1, 2 to 2, 3 to 3 appala vanchina motta answer indrathu 0. At the third property, this is the property kadaiyadhu, just for unkaga sonnadhu. Next, a to b f of x dx equal to a to c f of x c to b, that is Osur to Bangalore can be written as Osur to Attipalli f of x dx plus Attipalli to Bangalore f of x dx. Okay, wow. So pirikkadhu adhaavadhu 0 to pi by 6, 0 to pi by 6 question ke ertha maadhiri it can be written as 0 to central part, 0 to pi by 6 and 30 or pi by 60 vechipo. 0 to 60 can be split in two parts, 0 to 30 plus 30 to 60. But depends upon the question. After the fourth and fifth property, number one is the fifth one. Golden property in solve. Fifth property is golden property. Okay, fourth one. Integral a to b f of x dx can be written as a to b f of a plus b minus x. That is one to two f of x dx na one to two a plus b minus x a na lower limit b na upper limit adu rendukku add engengala x irukko a plus b minus x the whole square dx. Okay, wa? So that's what I'm 1 to 2 a to b f of x dx can be written as a to b f of a plus b minus x. That is a plus b 1 plus b 1 and the a 1 b add panni minus x. X irukko, anga 1 plus 2 minus x in potala whole square na whole square. Golden property 0 to a f of x dx na idhu example 0 to pi by 2 sin x dx. If you have the integration, you can shortcut 0 to pi by 2 wherever x comes. Wherever x comes, cosine into pi by 2 minus x dx. Wherever x comes, a minus x. A plus pi by 2. Pi by 2 minus x. Lower limit is 0. So 0 to pi by 2 sin x, 0 to pi by 2 sin of x, pi by 2 minus. 2 is 2 minus x, 5 is 5 minus x, 3 pi is 3 pi minus x. In the property, mukhyamana property. And the 6th property, odd function, even function, 1 mark question, mukhyamana. One question vandhi, f of minus x, f of minus x f of x is the odd function. Then integration is 0. Note that if you sum up, you sin square x, cos square x, limit apply panni, sum up. But they are giving you very clearly idea. Odd function, even function. In the question, la f of minus x equal to minus f of x satisfy pannudho, integration panna thevla, you can put directly 0. Next, in the question, f of x my f of minus x equal to f of x in Urdo, and the function will be even function. Even function na minus 2 to plus 2 limit in China, 2 y port is 0 to 2 port kala. 2 y port if minus pi by 2 to plus pi by 2 rudhina, in the condition satisfy pannichina, we can put that 2 y 0 to pi by 2. Minus pi by 2 minus pi by 4 to plus pi by 4 rukhe. In the condition satisfy pannichina, we can put 2 y 0 to pi by 4.
அதே f of minus x equal to minus f of x ஆக்சுவல் பண்ணா என்டைய சம் ஆன்சர் ஜீரோ. ஸோ இந்த ஒன்றுத்த சிக்ஸ்த்தை வச்சுக்கிட்டு செவன்த் அண்ட் எயித் எயித் கிளியர் கல்வி வெரி கிளியர்லி எயித் வந்து ஜீரோ டு டூ ஏன்னு இருக்குன்னா என்டைய சம் ஆன்சர் ஜீரோ. எப்ப f of 2a minus x equal to minus f of x னு வந்துச்சுன்னா யூ ஆன்சர் ஜீரோ. அதுவே f of 2a minus x equal to f of x னு வந்துச்சுன்னா டூ வைஸ் ஜீரோ டு ஏன்னு போட்டுக்கலாம். இதுவும் இதுவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். என்ன ஒன்று அங்கே மைனஸ் ஏ டு ஏ, இங்கே ஜீரோ டு ஏ. அண்ட் தென் லாஸ்ட் செவன்த் ப்ராப்பர்ட்டி ஜீரோ டு டூ ஏவை ஐ கேன் ரைட் ஜீரோ டு ஏ ஜீரோ டு ஏ. ஒன்றுத்தில் எஃப் ஆஃப் எக்ஸும் இன்னொன்றுல எஃப் ஆஃப் டூ ஏ மைனஸ் எக்ஸும். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே பார்க்கும் போது இட் வில் பி வெரி ஒன்னா அது புரியாத மாதிரியே இருக்கும். பட் ஒன் சம் பண்ண ஓகே ஐ ஹவ் யூஸ் ஃபர்ஸ்ட் ப்ராப்பர்ட்டி செகண்ட் ப்ராப்பர்ட்டி தேர்ட் ப்ராப்பர்ட்டி ஃபோர்த் ப்ராப்பர்ட்டி ஃபிஃப்த் ப்ராப்பர்ட்டி மேக்ஸிமம் சம்முக்கு சிக்ஸ் செவன் எயிட்ல ஆட் ஃபங்க்ஷன் ஈவன் ஃபங்க்ஷன் என்னன்னா அது ஆட் ஃபங்க்ஷன் ஈவன் ஃபங்க்ஷன். ஸோ நான் இப்போ இந்த ஜீரோ டு டூ ஏவை ஜீரோ டூ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஜீரோ டு டூ பை இருக்கு. அப்போ ஜீரோ டு பை எஃப் ஆஃப் எக்ஸ் டிஎக்ஸ் ஜீரோ டு பை எஃப் ஆஃப் 2 பை மைனஸ் எக்ஸ் டிஎக்ஸ் நம்ம ரெண்டு பீஸா உடைக்கலாம். கால்குலேஷன் பார்ட் ரொம்ப கம்மியா முடியும், டைம் சேவ் ஆகும். ஸோ ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் டிட்டர்மினன்ஸ் மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் இன்டெகிரேஷன்ஸும் இட் வில் சேவ் யுவர் டைம். ஸோ டைமை சேவ் பண்றதுனால பி வெரி ஸ்பெசிபிக், இந்த ப்ராப்பர்ட்டிஸ் நல்லா கத்துக்குங்க. ஸோ சிக்ஸ் மார்க் ஆர் ஃபோர் மார்க்ஸ், ஃபோர் மார்க்ஸ் வில் பி கம்மிங் ஃப்ரம் திஸ் ப்ராப்பர்ட்டி. ஸோ ஒவ்வொரு சமம் பண்ணும் போதும் ப்ராப்பர்ட்டிஸ் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நான் இப்போ 7.11 ஜஸ்ட் ஐ வில் டூ a few introduction property சொன்ன உடனே 7.1 நான் ப்ராப்பர்ட்டி சொன்ன உடனே லெட் மீ கிவ் யூ ஃபியூ இன்ட்ரடக்ஷன்ஸ் தென் இட் வில் பி ஈஸி ஃபார் யூ டு கோ ஃபார் த நெக்ஸ்ட் ஒன் ஓகேவா. ஸோ ஃபர்ஸ்ட் சம் டைரக்டாகவே போகிறேன். ஃபர்ஸ்ட் சம் வந்து ஜீரோ டு பை பை டூ காஸ் ஸ்கொயர் எக்ஸ் டிஎக்ஸ். 7.11 ஜீரோ டு பை பை டூ ஜீரோ டு பை பை டூ காஸ் ஸ்கொயர் எக்ஸ் டிஎக்ஸ். ஸோ நான் என்ன சொன்னேன் 0 டு பை பை டூ காஸ் ஸ்கொயர் எக்ஸ் டிஎக்ஸ் ப்ராப்பர்ட்டி வேற அழிச்சிட்டேன். ஸோ 7 ப்ராப்பர்ட்டிஸ் 8 ப்ராப்பர்ட்டிஸ் உங்க கையில் வச்சுக்கோங்க. என்ன ப்ராப்பர்ட்டி வருது நான் எழுதுறேன். ஸோ காஸ் ஸ்கொயர் எக்ஸ் சைன் ஸ்கொயர் ஃபார் எக்ஸாம்பிள் ப்ராப்பர்ட்டிஸ் உங்களுக்கு தெரியல என்ன பண்ணுவேன். இதுக்கு வந்து 1 பிளஸ் காஸ் டூ எக்ஸ் பை டூ தென் ஃபாதர் அப்பான் சைல்டு மதர் அப்பான் சைல்டு சம்மு பெருசா போகும். அதுக்கு பெட்டரா ஈஸியஸ்ட் வே எஃப் ஆஃப் இதை முதல்ல எஃப் ஆஃப் எக்ஸ் என்னது காஸ் ஸ்கொயர் எக்ஸ் எஃப் ஆஃப் மைனஸ் எக்ஸ் என்ன வரும் வேற எவர் எக்ஸ் கம்ஸ் மைனஸ் எக்ஸ் காஸ் ஸ்கொயர் மைனஸ் எக்ஸ் காஸ் ஆஃப் மைனஸ் தீட்டா காஸ் தீட்டா அப்ப இதுவும் என்ன வரும் காஸ் ஸ்கொயர் எக்ஸ். ஸோ எஃப் ஆஃப் மைனஸ் எக்ஸும் என்ன வந்துச்சு காஸ் ஸ்கொயர் எக்ஸ். ஸோ என்ன எஃப் ஆஃப் மைனஸ் எக்ஸும் உங்களுக்கு காஸ் ஸ்கொயர் எக்ஸ். ஸோ ஆனா நம்ம இந்த ஆட் ஃபங்க்ஷன் ஈவன் ஃபங்க்ஷன் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு லிமிட் என்னவா இருக்கணும் மைனஸ் ஏ டு பிளஸ் ஏவா இருக்கணும் கரெக்டா. ஸோ எஃப் ஆஃப் மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு எஃப் ஆஃப் எக்ஸ் வந்துருக்கு. மைனஸ் எக்ஸ்க்கும் ஒரே ஆன்சர் தான், எஃப் ஆஃப் எக்ஸ்க்கும் ஒரே ஆன்சர் தான். இந்த இடத்துல நெகட்டிவ் வந்துச்சுன்னா தான் ஆட் ஃபங்க்ஷன், அதாவது மைனஸ் காஸ் ஸ்கொயர் சம்திங் வந்துச்சுன்னா ஆட் ஃபங்க்ஷன். அப்ப என்டைய ஆன்சர் முட்டை போடலாம். இது ஆட் ஃபங்க்ஷன் கிடையாது ஈவன் ஃபங்க்ஷன். அப்போ நம்மளோட ஷார்ட்கட் ஒர்க் அவுட் ஆகல. ஸோ அப்ப வேற என்ன ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் எந்த ஒரு க்வெஸ்சன் கொடுத்தாலும் ஐயன் இமேஜின் பண்ணிக்க. நான் கோல்டன் ப்ராப்பர்ட்டி என்ன சொன்னேன் 0 டு ஏ எஃப் ஆஃப் எக்ஸ் டிஎக்ஸ் ஈக்குவல் டு 0 டு ஏ எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக ஏ மைனஸ் எக்ஸ்னு போடு. இது கோல்டன் ப்ராப்பர்ட்டி ஃபார் ஆல் த சம்ஸ். அப்போ ஃபர்ஸ்ட் ஐ ஈக்குவல் டு இது ஈக்குவேஷன் நம்பர் ஒன்னு எடுத்துக்கோங்க எல்லா சமுக்கும். ஃபர்ஸ்ட் 0 டு பை பை டூ காஸ் ஸ்கொயர் இது ஏ தானே அப்போனா ஏ மைனஸ் எக்ஸ் அப்போ பை பை டூ மைனஸ் எக்ஸ் டிஎக்ஸ். இப்போ ஐ ஈக்குவல் டு 0 டு பை பை டூ காஸ் 90 மைனஸ் எக்ஸ் காஸ் 90 மைனஸ் எக்ஸ் என்ன வரும் 90 மைனஸ் ஃபர்ஸ்ட் குவாட்ரன்ட் ஃபர்ஸ்ட் குவாட்ரன்ட்ல காஸ் பாசிட்டிவ். ஸோ அப்போனா சைன் ஸ்கொயர் எக்ஸ் டிஎக்ஸ் ஈக்குவேஷன் நம்பர் டூ. ஃபர்ஸ்ட் இந்த செகண்ட் ஈக்குவேஷனை ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணா ஒரு லெஃப்ட் சைடில் ஆட் பண்ண ஐ பிளஸ் ஐ லெஃப்ட் சைடில் ஐ பிளஸ் ஐ ரைட் சைடில் 0 டு பை பை டூ காஸ் ஸ்கொயர் எக்ஸ் இன்னொன்று 0 டு பை பை டூ சைன் ஸ்கொயர் எக்ஸ். இப்போ 2i ஈக்குவல் டு ஒரே சமமா மாத்துங்க 0 டு பை பை டூ காஸ் ஸ்கொயர் எக்ஸ் பிளஸ் சைன் ஸ்கொயர் எக்ஸ் டிஎக்ஸ். அப்போ நான் 2i ஈக்குவல் டு 1 இன்டகிரேட் பண்ணா எக்ஸ் எக்ஸுக்கு 0 டு பை பை டூ அப்ளை பண்ணா லிமிட் பை பை டூ. ஸோ 2i ஈக்குவல் டு பை பை டூ அப்போ i ஈக்குவல் டு என்னவா மாறும். ஸோ 2i ஈக்குவல் டு பை பை டூ அப்போ i ஈக்குவல் டு பை பை ஃபோர் உங்களுடைய ஆன்சர்.
So property apply panna easy sum mudidhu paanga golden property wherever x comes a minus x appra equation 1 into a add panna ella sum ku idhe maadha varapodi ponukku ella sum ku second sum ku paatha da sum pelusa irukku property apply panni 1 and 2 add panna sum easy ah mundirum second sum 0 to pi by 2 maximum 0 nu aarambikkira sum ku ella property golden property square root kulla sin x upon root sin x plus root cos x ipo ni edhu t nu edupa t nu eduth panna mudiyuma half angle panna mudiyuma you can't do so only method easy method is property that also golden property 0 to a f of x dx equal to 0 to a f of a minus x dx so first kulla sonna kudutha first question I adukapra equation number 1 ella samukku ipo I equal to 0 to pi by 2 square root sin x க்கு பதிலா என்ன பண்ணனும் pi by 2 minus x ஏன் pi by 2 இது இங்க a ோட வேல்யூ pi by 2 pi by 4 அதான் pi by 4 minus x pi by 3 அதான் pi by 3 minus x wherever x comes pi by 2 minus x இப்ப நார்மல் 10th ஸ்டாண்டர்ட் 0 to pi by 2 sin 90 minus x னா cos x equation number 2 equation 1 into we add panna or beauty irukku so equation 1 into we add panna left side la I plus I right side la 1 vandu 0 to pi by 2 root sin x root cos x plus root sin x second equation root cos x upon root cos x plus root sin denominator same anda numerator add பண்ணோம் so 2i equal to 0 to pi by 2 denominator same on the numerator add பண்ணோம் so root sin x plus root cos x upon root sin x plus root cos x dx cancel 1 dx 1 integrate பண்ணா so 2i equal to 1 integrate பண்ணா x that is 0 to pi by 2 so 2i equal to pi by 2 அப்ப I equal to pi இந்த சமுக்கு pi by 4 so இ property apply பண்ணா same concept apply the golden property imagine first as I and then here will come to first and second equation add பண்ண mindலே போடுங்க first and second equation add பண்ணா கண்டிப்பா 1 தான் வருது அப்ப answer முடிஞ்சிச்சு so question number 3 0 to pi by 2 same concept okay வா so 0 to pi by 2 sin power 3 by sin power 3 by 2 x sin power 3 by 2 plus cos power same concept தான் வந்து பாருங்க so I am not rubbing the golden property okay va so third sum 0 to pi by 2 0 to pi by 2 sin power la 3 by 2 d 3 by 2 x upon sin power la 3 by 2 x plus cos power la 3 by 2 x so limit law irundhu 0 aarambikkudhu 0 aarambichave unakku vandu golden property da 0 aarambichave first question I in imagine panikka equation number 1 imagine panikka so I equal to 0 to pi by 2 wherever x comes na enna pannanum a minus x appo pi by 2 minus x upon sin power 3 by 2 x க்கு பதிலா pi by 2 minus x cos power 3 by 2 pi by 2 minus x இப்போ I equal to 0 to pi by 2 sin 90 minus x cos x அப்பனா cos power 3 by 2 அதே மாதிரி இதுவும் cos power 3 by 2 x sin power 3 by 2 x dx இப்போ இது equation number 2 first and second add பண்ணா left sideல 2i right sideல add பண்ணும்போது denominator same ஆ இருக்கும் add பண்ணும்போது numerator same ஆயிடும் so 1 தான் வரும் உனக்கு நீ add பண்ணி பாரு so 2i equal to so இந்த question க்கு answer pi by 4 next question number 4 0 to pi by 2 same concept 0 to pi by 2 cos power 5 sin power 5 cos power 5 இதே மாதிரி தான் அதுவும் இருக்கு so fourth sum
So property sum என்ன கொஞ்சம் பண்றேன் so fourth sum 0 to pi by 2 என்ன பார்க்கு cos powerல so cos powerல 5x ஓகேவா so கீழ sin powerல 5x cos powerல 5x dx so first question I in imagine பண்ணிக்க equation number 1 so golden property ready ஆகுது 0 னு ஆரம்பிக்குது லிமிட் so I equal to 0 to pi by 2 cos power 5 x க்கு பதிலா a minus x அப்ப pi by 2 minus x denominator sin power 5 x க்கு பதிலா pi by 2 minus x cos power 5 pi by 2 minus x dx therefore I equal to 0 to cos 90 minus x sin x cos x sin x equation number 2 first and the second add panna denominator same a irukku appo equation 1 and 2 add panna 2y equal to limit la apply panna pi by 2 varum so I equal to pi by 4 ella integration mari steps skip panita 1 and 2 add panna denominator same a irukku appo numerator add pannum bodhu ella cancel aayi 1 dx varum indha step thirupi varum adhaala na potla fifth sum வேற எங்கனா அதே மாதிரி லிமிட் அப்ளை பண்ண சம் இருக்கான்னு பார்த்துட்டு தென் ஐ மூவ் ஆன் டு தி டிஃபரண்ட் மெத்தடாலஜி எஸ் क्वेश्चन நம்பர் 7 क्वेश्चन நம்பர் 7 0 to 1 x into 1 minus x power n வேறவர் இதே மாதிரி 0 to ஆரம்பிக்கிற சம் எல்லாத்தையும் ஐ வில் டூ சைமல்டேனியஸ்லி தென் அப்பதான் உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் ஓகே கோல்டன் ப்ராப்பர்ட்டி இந்த சம்முக்கெல்லாம் அப்ளை பண்ணுவான்னு ஸோ செவன்த் சம் கோல்டன் ப்ராப்பர்ட்டி தட் இஸ் 0 to 1 x into 1 minus x power n 1 minus x power n dx ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம் மேபி கோல்டன் ப்ராப்பர்ட்டி அப்ளை பண்ணாமல் என்ன பண்ணலாம் ப்ராக்கெட்டுக்குள்ள வித டீன் இருக்கலாம் தென் யூ ஹேவ் டு சேஞ்ச் த லிமிட் யூ கேன் டூ நோ இஷ்யூஸ் அதே மாதிரி நீ பண்ணலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை பட் கொஞ்சம் ஷார்ட் கட் அவ்வளோதான் ஸோ கொடுத்த கொஸ்டின் ஐ இன் இமேஜின் பண்ணிக்க ஈக்வேஷன் நம்பர் 1 அண்ட் யூ கைஸ் வில் ஆஸ்க் மீ சார் ஷியூரா வி ஹேவ் டு டூ பை யூ ஹேவ் டு யூஸ் அ ப்ராப்பர்ட்டியா நோ நாட் சச் கம்பல்ஷன் யூ கேன் டேக் இஸ் அ டி அண்ட் சேஞ்ச் த லிமிட் அண்ட் டூ ஆஸ் யூஷுவல் வாட் எவர் த மெத்தட் யூ நோ டூ இட் பட் ஃபார் த டைம் சேவிங் ஃபார் த டைம் சேவிங் யூ ஹேவ் டு டூ இஃப் யூ அப்ளை த ப்ராப்பர்ட்டி இட் பி ஈஸி ஃபார் யூ ஓகே ஃபார் த டைம் சேவ் So for the time saving only we have to use the properties. So golden property. I am using again. Therefore I equal to 0 to 1. Wherever x comes in upon now f of a minus x. In place of a equal to 1. Upon 1 minus x. X equal to 1 minus x. X equal to 1 minus x. Okay. So I equal to 0 to 1. 1 minus x into 1 minus உள்ள மல்டிப்ளை பண்ணா இது x பவர் n ஆ மாறிடுச்சு ஓகே சோ பை ஈக்குவல் டு 0 டு 1 x பவர் n ஆ உள்ள மல்டிப்ளை பண்ணா x பவர் n minus x பவர் n plus 1 dx இப்போ நார்மலா இன்டகிரேட் பண்ணு x பவர் n ஐ இன்டகிரேட் பண்ணா x பவர் n plus 1 by n plus 1 இது x பவர் x cube இன்டகிரேட் பண்ணா x பவர் 4 by 4 அப்ப இது வந்து x பவர் n plus 2 by n plus 2 வேற எவர் x கம்ஸ் 0 டு 1 சோ அப்ளை லிமிட் அப்ளை பண்ணா x க்கு பதிலா x க்கு பதிலா 1 அப்ளை பண்ணா x க்கு பதிலா 2 அப்ளை 0 அப்ளை பண்ணா வரும் இப்போ x க்கு பதிலா 1 அப்ளை பண்ணிட்டு 0 அப்ளை பண்ணா ஃபைனலி அப்பர் லிமிட் அப்ளை பண்ணி லோயர் லிமிட் 0 ஆயிடுச்சு அப்பர் லிமிட் அப்ளை பண்ணா 1 அப்பான் n plus 1 into n plus 2 முடிஞ்சு கொஸ்டின் நம்பர் 7 அப்ளை பண்ணோம் சீவன்ஸ் கொஸ்டின் நம்பர் 8 கூட நம்ம வந்து கொஞ்சம் பெரிய சம்மால நான் பண்ணல கொஞ்ச நேரம் குடிச்சு பண்ணேன் சேம் மெத்தட் கொஸ்டின் நம்பர் 9 ஓகேவா ஸோ கொஸ்டின் நம்பர் 9 என்ன கொடுத்துருக்காங்க 0 டு கொஸ்டின் நம்பர் 9 0 டு 2 எக்ஸ் இன்டூ 0 டு 2 எக்ஸ் இன்டூ ஸ்கொயர் ரூட்டுக்குள்ள 2 மைனஸ் எக்ஸ் ஸோ நான் என்ன பண்ணுவேன் உடனே 2 மைனஸ் எக்ஸ்க்கு டீன் எடுப்பேன் தென் யூ கேன் சேஞ்ச் த லிமிட் தென் யூ கேன் டூ
but shortcut golden formula I equal to equation number 1 as golden formula another I equal to 0 to 2 wherever x comes f of a minus x a ku badala irukku 2 appo x ku badala 2 minus x square root ku la x ku badala 2 minus x so I equal to 0 to 2 2 minus x இது வந்து ரூட் எக்ஸ் ஆ மாறுது ரூட் எக்ஸ் ஐ எக்ஸ் பவர் 1 பை 2 ஆ பண்ணிக்கலாம் தென் எக்ஸ் பவர் 1 பை 2 ஐ இங்க மல்டிப்ளை பண்ணோம் சோ ஐ ஈக்குவல் டு 0 டு 2 2 இன்டு எக்ஸ் பவர் 1 பை 2 மைனஸ் எக்ஸ் பவர் 3 பை 2 டிஎக்ஸ் அதுக்கப்புறம் நார்மல் இன்டெகிரேஷன் இன்டெகிரேஷன் பார்ட் நான் உங்ககிட்ட விட்டுறேன் சோ இன்டெகிரேஷன் பார்ட் நீங்க தான் பண்ணணும் ஓகேவா ஸோ இன்டகிரேஷன் பார்ட் நீங்கள் பண்ணிவிட்டு தென் லிமிட் அப்ளை பண்ணால் உங்களுக்கு ஆன்சர் வந்து 16√2/15 16√2/15 அப்ளை பண்ண தெரியலனா யூ கேன் கமெண்ட் இன் தி சாட் கமெண்ட் பண்ணுங்க தென் ஐ வில் டூ இட் நோ ப்ராப்ளம் நெக்ஸ்ட் இதே மாதிரி வேற என்ன சம் இருக்கா ஸோ சேம் மெத்தடில் யூ ஹாவ் அ மெனி சம்ஸ் இந்த 0 டு ஏ கோல்டன் ப்ராப்பர்ட்டிலே நிறைய சம்ஸ் இருக்கு கொஸ்டின் நம்பர் நான் எந்தெந்த சம்லாம் முடிச்சிருக்கேன் ஐ திங்க் கொஸ்டின் நம்பர் 1 கொஸ்டின் நம்பர் 2 கொஸ்டின் நம்பர் 3 கொஸ்டின் நம்பர் 4 கொஸ்டின் நம்பர் 4 முடிச்சிட்டேன் கொஸ்டின் நம்பர் 7 கொஸ்டின் நம்பர் 9 முடிச்சிட்டேன் தென் உனக்கு இன்னும் கொஞ்சம் அந்த ப்ராப்பர்ட்டி கோல்டன் ப்ராப்பர்ட்டி சொன்னால் தென் யூ கைஸ் பிடிக்காது ஆ கொஸ்டின் நம்பர் 12 கோல்டன் ப்ராப்பர்ட்டி 0 டு பை எக்ஸ் அப்பான் 1 பிளஸ் சைன் எக்ஸ் கொஸ்டின் நம்பர் 12 பண்ணலாம் கோல்டன் ப்ராப்பர்ட்டி தென் கொஸ்டின் நம்பர் 15 ஆல்சோ கோல்டன் ப்ராப்பர்ட்டி வேறவர் 0 டு வேறவர் 0 ஆரம்பிக்குது அதெல்லாம் கோல்டன் ப்ராப்பர்ட்டி கொஸ்டின் நம்பர் 17 கோல்டன் ப்ராப்பர்ட்டி தான் ஸோ ஐ கோ வித் நவ் கொஸ்டின் நம்பர் 12 கொஸ்டின் நம்பர் 12 12, 15, 17, 12th one, 0 to pi, x upon. So let me wipe out question number 12. x upon 1 plus sin x dx. Okay, so first golden property of the graph. 0 to a f of x dx equal to 0 to a f of x க்கு பதிலா a minus x so first question I in imagine பண்ணிக்க equation 1 now 0 to pi a placeல என்ன இருக்கு pi அப்ப a minus x னா pi minus x wherever x comes pi minus x wherever x comes pi minus x okay வா இப்போ I equal to 0 to pi, pi minus x upon 1 plus sin 180 minus x. 180 minus the second quadrant sin positive. So, appo idhuvum 1 plus sin x. Next, father upon child, mother upon child. Pi upon 1 plus sin x. Illana, vaenda. Illa neram enna panna vaaney vaanum. Equation number 2. First equation, form pola, first equation, second equation add pannunga. Appo 0 to pi, x upon sin dx. இது செகண்ட் ஈக்குவேஷன் 0 டு பை பை மைனஸ் எக்ஸ் 1 பிளஸ் சைன் எக்ஸ் டினாமினேட்டர் சேமாக இருந்தால் நியூமரேட்டர் என்ன பண்ணுவோம் ஆட் பண்ணுவோம் ஆட் பண்ணால் எது கேன்சல் ஆகும் எக்ஸ் எக்ஸ் கேன்சல் ஆகிடும் அப்போ பை மட்டும்தான் வரும் பைன்றது ஒரு கான்ஸ்டன்ட் கான்ஸ்டன்ட்டை வெளியே எடுத்தா ஓகேவா ஸோ 2i வந்துருமா ஆட் பண்ணும்போது நமக்கு என்ன வந்துடும் 2i ஸோ அப்போ 2i ஈக்குவல் டு 2i ஈக்குவல் டு பையை வெளியே எடுத்தாச்சு 0 டு பை 1 upon 1 plus sin x க்கு ஏதாவது ஆஃப் ஆங்கிள் ஃபார்முலா இல்லைன்னா ஜஸ்ட் ரேஷனலைஸ் பண்ண உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும் ஸோ ரேஷனலைஸ் பண்ணால் என்ன வரும் therefore 2i equal to pi into 0 to pi 1 minus sin x கீழே என்ன வரும் ஸ்டெப்ஸ் ஸ்கிப் பண்ணலாமா a plus b a minus b 1 minus sin square x 1 minus sin square x cos square x இப்போ father upon child mother upon child 0 to pi 1 upon cos square x இன்னொன்று 0 to pi sin x upon cos square x
அப்போ இது எப்படி எழுதலாம் sin x upon cos x into 1 by cos x அப்போ 2y equal to pi into 0 to pi இது என்னவா மாறிடுச்சு secant square x இன்டகிரேஷன் பண்ண முடியும் இங்க tan x secant x sin x by cos x into 1 by cos x அப்போ என்ன வரும் tan x into secant x dx சோ ஃபைனலா நான் இன்டகிரேஷன் பண்ண முடிஞ்சினா என்ன வரும் secant square x இன்டகிரேட் பண்ணா tan x secant x tan x இன்டகிரேட் பண்ணா secant x சோ ஃபைனலா எனக்கு I equal to 12th question I equal to எனக்கு pi சோ ஃபைனலா எனக்கு 2y equal to 2 pi வருது நினைக்கிறேன் சோ I equal to pi question number 12 completed question number 15 and 16 15 0 to 0 to pi by 2 sin x minus cos x question number 15 so 15th question 0 to pi by 2 15 sin x minus cos x upon 1 plus sin x cos x 1 plus sin x cos x equation number 1 I 0 on aramachana golden property so I equal to 0 to pi by 2 sin x badala pi by 2 minus x cos pi by 2 minus x upon 1 plus sin pi by 2 minus x cos pi by 2 minus x wherever x comes pi by 2 minus x and a oda value pi by 2 now I equal to 0 to pi by 2 sin 90 minus x cos 90 minus x sin x 1 plus cos x sin x dx equation number 2 equation 1 and 2 we add panna left side la 2y right side la denominator same a irukku appo numerator add panna sin x minus cos x வேணா எழுதுறோம் பாருங்க ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நான் சொல்றதுக்காக சோ நியூ டினாமினேட்டர் சேமா இருந்தா நியூமரேட்டர் ஆட் பண்ணிக்கலாம் சோ 1 plus cos x sin x எனக்கு ஆன்சர் மேல 0 வருது அப்ப நான் 2y equal to 0 அப்ப y equal to 0 question number 17 0 to a root x so question number 17 0 to a root x upon root x plus root x minus x root x plus root 2 kulla a minus x x minus a va a minus x 0 na aarambikkudhu golden property ready a irukku wherever a ku badala anga a ku badala a da iruka so onnu prachana illa appo I equal to equation number 1 so I equal to 0 to a engengala x irukko anga a minus x engengala x irukko anga a minus x ipa எனக்கு I equal to 0 to a minus x இது வந்து என்னவா மாதிரி root a equation number 2 1 into a check பண்ணுங்க denominator same ஆ இருக்கா denominator எனக்கு same ஆ இருக்கு இல்லையா same ஆ இருந்தா என்ன பண்ணுவோம் உடனே first equation second equation add பண்றேன் I plus I denominator same ஆ இருந்தா numerator add பண்ணனும் root x plus root a minus x root a minus x root x cancel 1 1 na integrate panna ena varum x x ku limit apply panna 0 to a apply pannom so 2y equal to ena 1 1 integrate panna x a minus 0 a so I equal to enak a upon 2 so book answer a upon 2 so I'll meet you in the next video with the remaining important sums idhukku appuram dhaan mukkiyamaana sum ellam varudhu